Hi friends, welcome back to Jayam Ideas. நம்ம சேனலில் டாகி டைம். இந்த வீடியோவில் நம்ம புதுசாக வாங்கக்கூடிய பப்பியை எத்தனை டேஸில் இல்லை எத்தனை மந்தில் வாங்கினா நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குன்றதை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு டாக் வாங்கணும்னு முடிவு பண்ணோம் அப்படின்னா அது பப்பியில் வாங்கினாலும் சரி இல்லை அடல்ட் ஆனதுக்கப்புறம் வாங்கினாலும் சரி, நம்மளோட சிச்சுவேஷனுக்கு ஏற்ப எந்த டாக் நம்மளுக்கு சூட்டபுளாக இருக்கும், எந்த ப்ரீட் நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி நம்ம செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஏற்கனவே ஒரு வீடியோவில் நிறைய ஐடியாஸ் கொடுத்துருக்கேன். மாதிரி நம்மளோட சிச்சுவேஷனுக்கு சூட் ஆகக்கூடியது மேல் டாகா இல்லை ஃபீமேல் டாகான்றதை எப்படி அனலைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் அந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். சப்போஸ் இன்னும் அந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா அதுக்கான லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், நீங்கள் போய் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த 2 வீடியோஸ் வச்சுமே நீங்கள் உங்களுக்கான டாக் ப்ரீடையும் உங்களுக்கான டாகோட ஜெண்டர் மேலா ஃபீமேலா அப்படின்றதையும் நீங்கள் ஈஸியாக செலக்ட் பண்ண முடியும். இன்னும் நிறையா பேத்துக்கு இதுக்கு அடுத்தும் உள்ள டவுட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எத்தனை டேஸில் ஒரு பப்பியை வாங்குறதா இருந்தால் வாங்கலாம், எத்தனை டேஸில் வாங்கினா நம்மளுக்கு நல்லது, எத்தனை டேஸில் வாங்கினா நம்ம அதிகமாக கேர் பண்ணணும், இந்த மாதிரி நிறையா டவுட்ஸோட நிறையா பேர் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி டவுட்ஸோடு உள்ளவங்களுக்கான ஸ்பெஷலான வீடியோ தான் இது. இந்த வீடியோக்குள்ளே நம்ம போகிறதுக்கு முன்னே நீங்கள் இன்னும் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்படின்னா தான் என்னோட நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களை வந்து சேரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பப்பி வாங்கி வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி சிச்சுவேஷன் இருக்காது. ஸோ நம்மளோட சிச்சுவேஷனுக்கு ஏற்ப நம்ம வாங்கக்கூடிய பப்பியோட ஏஜ், அதாவது எத்தனை நாளில் நம்ம அந்த பப்பியை வாங்குகிறோம் அப்படின்றது மாறுபடும். இந்த வீடியோவில் நான் எத்தனை டேஸ் பப்பி வாங்கணும்னா நம்ம அதை எப்படி கேர் பண்ணிக்கணும், எந்த டேஸ் பப்பியில் நம்மளுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். உங்கள் சிச்சுவேஷனுக்கு தக்கன நீங்கள் எத்தனை டேஸ் பப்பி வாங்கினா உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்றத பார்த்துட்டு எத்தனை டேஸ் பப்பி வாங்கலான்றதை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. பொதுவாக நம்ம ஒரு பப்பி வாங்கணும்னு முடிவு பண்ணோம், அதுவும் நம்ம ஏர்லியராக ரொம்ப குட்டியாக இருக்கையிலேயே அதை வந்து நம்ம வாங்கி வளர்க்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம் அப்படின்னா மினிமம் ஒரு 35 டேஸ் வரையாவது அந்த பப்பியை வந்து அதோட மதர் கூட இருக்கிறதுக்கு அலோவ் பண்ணணும். அப்படி 35 டேஸ்க்கு முன்னாடியே வந்து நம்ம பப்பியை வந்து மதர்கிட்டருந்து பிரிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பப்பியை கேர் பண்ணுறதுல பயங்கரமான அனுபவம் இருந்தால் மட்டும்தான் நம்ம அதை வந்து ஒரு 28 டேஸ்லேயோ இல்லை ஒரு 30 டேஸ்லேயோ மதர்கிட்டருந்து பிரிக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா 35 டேஸ்க்கு முன்னாடி உள்ள பப்பீஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா மதர் ஃபீடிங்கிறது ரொம்பவே முக்கியம். அது மட்டும் கிடையாது, அதுக்கு வந்து நம்ம வேறு அடிஷ்னல் ஃபுட்ஸ் எல்லாத்தையும் இன்ட்ரடியூஸ் பண்ணையில் மதரோட சப்போர்ட் இருந்துச்சுன்னா அதோட டைஜஸ்டிவ் சிஸ்டம் எல்லாமே வந்து பப்பியோட ஆக்டிவ்னஸே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு பப்பி வாங்கணும்னு முடிவு பண்ணீங்க, உங்களுக்கு பப்பியோட கேர் வந்து அதை கேர் பண்ணிக்கக்கூடியது வந்து ரொம்ப புதுசு அப்படின்னா ஒரு 35 டேஸ் வரையாவது வெயிட் பண்ணிவிட்டு 35 டேஸில் வாங்குங்க. அதே சமயத்தில் 35 டேஸில் நம்ம பப்பி வாங்கினா ரொம்ப ஈஸியாக அதை கேர் பண்ணிடலான்றது கிடையாது. 35 டேஸ்லேருந்து ஒரு 45 டேஸ் வரையாவது நம்ம ஒரு பச்சை குழந்தைய எப்படி மெயின்டைன் பண்ணுவோமோ அந்த மாதிரி நம்ம அந்த பப்பியை வந்து மெயின்டைன் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ நீங்கள் வாங்கக்கூடிய பப்பியை ரொம்ப கவனமாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு போதுமான நேரம் இருக்கும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக 35 டேஸ் பப்பியை வாங்கலாம். ஆனால் 35 டேஸ் பப்பி வாங்கல அந்த பப்பிக்கு பப்பி டிபி இன்ஜெக்ஷன் மட்டுமாவது போட்டு வாங்குறது ரொம்ப நல்லது. அதே சமயத்தில் உங்களுக்கு குழந்தைய பார்த்துக்கிறாப்புல அந்த பப்பியை பார்த்துக்க என்னால் முடியாது, எனக்கு அந்த அளவுக்கு டைம் இல்லை, அதே சமயத்தில் எனக்கு பயம் அதிகமாக இருக்குது, நான் அந்த பப்பியை கரெக்டாக வளர்த்து கொண்டு வந்துடுவேனா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு யோசனை இருந்தது அப்படின்னா நீங்கள் 45 நாளைக்கு மேலே பப்பியை எடுக்கிறது ரொம்பவே நல்லது. 45 டேஸ்க்கு மேலே நம்ம பப்பி வாங்குகிறோம் அப்படின்னா அந்த பப்பிக்கு கண்டிப்பான முறையில் ஃபர்ஸ்ட் வேக்சின் மட்டுமாவது பண்ணியிருப்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வேக்சின் பண்ணதுக்கப்புறம் நம்ம பப்பியை வந்து கொஞ்சம் ஈஸியாகவே மெயின்டைன் பண்ணலாம். இன்னொரு பெனிஃபிட் என்ன அப்படின்னா நம்ம 35 டேஸில் வாங்கக்கூடிய பப்பிக்கு நம்ம ஸ்டார்டிங்கில் வந்து செர்லாக்கோ இல்லை வேறு ஏதாவது ஒரு அடிஷ்னல் ஃபுட் இன்ட்ரடியூஸ் பண்ணி தான் அப்புறம் அதை நம்மளோட ஃபுட்டுக்கு கன்வெர்ட் பண்ண முடியும். ஆனால் ஒரு 45 டேஸில் எடுக்கக்கூடிய பப்பிக்கு ஸ்டார்டிங்லேயே அந்த பப்பிக்கு கொடுக்கக்கூடிய டாக் ஃபுட்டோ இல்லை வேறு ஏதாவது ஒரு ஃபுட்டோ வந்து ஸ்டார்டிங்லேயே நம்ம கொடுத்து அதை நம்மளோட சாப்பாடுக்கு ட்ரெயின் பண்ண முடியும். ஸோ 45 டேஸில் நம்ம ஒரு பப்பி எடுத்தோம் அப்படின்னா நம்ம அதோட கேர் வந்து கொஞ்சம் கம்மியாக பண்ணோம் அப்படின்னாலே போதுமானது. ஆனால் 45 டேஸில் எடுக்கக்கூடிய பப்பிக்கும் கொஞ்சம் கேர் தேவை தான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அடல்ட் டாகுக்கு நம்ம ஒரு நாளைக்கு ட்வைஸ் வந்து ஃபுட்டு வைக்கிறோம் அப்படின்னா ஒரு பப்பிக்கு வந்து அதாவது 45 டேஸ் உள்ள பப்பிக்கு வந்து நம்ம அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு 3 to 4 டைம்ஸ் ஆகுது சாப்பாடு கொடுக்கணும். ஸோ நம்மளுக்கு அந்த டைமிங் வந்து இருக்கணும். நம்ம வீட்டில் நம்ம பப்பியோட ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய டைமிங் இருந்தால் மட்டும்தான் நம்ம பப்பிக்கு ஒரு நாளைக்கு 3 to 4 டைம்ஸ் வந்து நம்ம ஃபுட் வந்து ப்ரொவைட் பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு அந்த தேவையான டைமிங் இருக்குமா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க.
அப்படியும் இல்லை, எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து வெளியே ஒர்க்குக்காகவோ இல்லை வேறு ஏதோ ஒரு பர்பஸ்க்காகவோ போயிடுவோம். மார்னிங் நாங்கள் போயிட்டோம் அப்படின்னா ஈவினிங் தான் எங்களால் வர முடியும். இல்லை ரொம்ப லாங் டைம் நாங்கள் வந்து ஒரு நாளைக்கு வீட்டில் யாருமே இல்லாமல் இருப்போம். அந்த டைமிங்லேயும் வீட்டில் எங்களோட பப்பி வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பான முறையில் ஒரு 2 மாதத்துக்கு மேலே உள்ள பப்பியை பார்த்து செலக்ட் பண்ணுறது தான் ரொம்பவே நல்லது. எதனாலன்னு கேட்டிங்கன்னா 2 மந்த்ஸுக்கு மேலே நம்ம ஒரு பப்பிக்கு ஒரு நாளைக்கு 2 தடவை ஃபுட் ப்ரொவைட் பண்ணோம் அப்படின்னா அதுவே அதுக்கு போதுமானதாக இருக்கும். ஸோ நீங்கள் வீட்டில் இல்லாத நேரமாக இருந்தாலும் உங்கள் பப்பிக்கு பசியோ இல்லை வேறு விதமான எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் அது நீங்கள் வர வர வீட்டில் நல்லா ஹெல்த்தியாக நல்லா ஜாலியாக ப்ளேஃபுல்லாக விளையாண்டுட்ருக்கோம். அதே சமயத்தில் நீங்கள் செலக்ட் பண்ணக்கூடிய ப்ரீடோட குவாலிட்டியை உங்களுக்கு சின்ன பப்பியாக இருக்கையிலேயே கரெக்டாக பார்த்து கணிக்க தெரியும் அப்படின்னா நீங்கள் 35 டேஸ்லேருந்து தாராளமாக பப்பி எடுக்கலாம். இல்லை நீங்கள் வந்து அந்த ப்ரீடுக்கு இப்போ தான் புதுசு, உங்களுக்கு அந்த குவாலிட்டியை அது பப்பியாக இருக்கையிலேயே, அதாவது ஒரு குட்டி பப்பியாக இருக்கையிலேயே உங்களால் பார்த்து சரியாக கெஸ் பண்ண முடியாது அப்படின்னா ஒரு 2 மாதம் பொறுத்து அதுக்கப்புறமா நீங்கள் செலக்ட் பண்ணக்கூடிய பப்பியோட குவாலிட்டியை பார்த்துட்டு அப்புறம் அதை வாங்குறது ரொம்ப நல்லது. ஒரு பப்பியை நம்ம ரொம்ப கம்மி டேஸில், அதாவது ஒரு 20 டேஸ் 30 டேஸில் எடுத்தால் தான் அது நம்ம கூட நல்லா பழகும், நம்ம வீட்டில் நல்லா செட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் சொல்கிறது உண்டு. ஆனால் ஒரு 45 நாள் பப்பியாக இருந்தாலும் சரி, 60 நாள் பப்பியாக இருந்தாலும் சரி, நம்ம கூட பழகிறதுக்கு அதுக்கு கொஞ்சம் டைமிங்கே போதுமானதாக இருக்கும். ஸோ நம்ம சிச்சுவேஷனுக்கு ஏற்றாப்புல 35 டேஸில் எடுத்தால் நல்லதா, இல்லை 45 டேஸில் எடுத்தால் நல்லதா, இல்லை 2 மந்த்ஸ்க்கு அப்புறம் எடுத்தால் நல்லதா அப்படின்றத நம்ம ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒரு பப்பியை எடுத்தோம் அப்படின்னா அந்த பப்பியை நம்ம ஈஸியாக வளர்த்து கொண்டு வரதுக்கு நம்மளுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அந்த பப்பியும் நம்மள்ட்ட ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணும். ஒரு பப்பி நம்ம கூட நல்லா பழகணும் அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு அது கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோமோ, எந்த அளவுக்கு நம்ம கூட அதிகமாக அது கூட விளையாடுறோமோ அந்த அளவுக்கு அது நம்ம கூட ஈஸியாக வந்து பழக ஆரம்பிக்கும். ஸோ இப்போ உங்களோட பப்பியை எத்தனை டேஸில் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு வரலான்னு டிசைட் பண்ணியிருப்பீங்க. இது சம்மந்தமாக உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக அதை எனக்கு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.